டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சட்டி கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதியதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். 2 சட்டி கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மேசி ஃபெர்குசன் கம்பெனியோட 2 சட்டி கலப்பைங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள கலப்பை தான். நேரில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக நல்லா வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. இதனோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து ஃபைனலாக என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஃபைனலாக 40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த சட்டி கலப்பை இருக்கிற இடம் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திக்குளம் பக்கத்தில் சொக்கலிங்கபுரம் அப்படிங்கிற இடத்துல தாங்க அந்த சட்டி கலப்பை வந்திருக்கு. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுத்துருக்கேங்க. 2 சட்டி கலப்பை மேசி ஃபெர்குசன் கம்பெனி கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர் கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு பண்ணி நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.